வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பர் வீடியோ இருக்குது. வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா IFB வாஷிங் மிஷின் டாப் லோடோட PCB போர்டு தான். இது டாப் லோடோட PCB போர்டு. இது பார்த்திங்கன்னா டிஸ்பிளே மாடலு, ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்பிளே இருக்கும். பெரிய டிஸ்பிளேவாக இருக்கும், லாங் டிஸ்பிளே. இந்த போர்டு எப்படி ஒயரிங் கிட் இல்லாமல், வித்தவுட் ஒயரிங் கிட் இல்லாமல் எப்படி செக் பண்ணுறது, கம்ப்ளீட்டாக ஒயரிங் கிட் இல்லாமல் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற பற்றின ஒரு வீடியோ தான் இது. இதோட இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கம்ப்ளீட் வீடியோ இது இருந்தாலே போதும். நீங்கள் கம்ப்ளீட்டாக போர்டை தனியாக வச்சு கூட ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு எந்த ஒரு இதுவும் தேவையில்லை. ஒயரிங் கிட் இல்லாமல் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சிம்பிள் மெத்தட் தான். அது ஒரு பல்ப் வச்சு ஒயரிங் கிட் இல்லாமல் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கனெக்ஷன் ஏதாவது ஒன்று கொடுக்குறது மிஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு டோட்டலாக ஒர்க் ஆகாது. அந்த கனெக்ஷன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நமக்கு சம்டைம்ஸ் ஒயரிங் கிட்டில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கலாம், போர்டு சுத்தமாக ஒர்க் ஆகாது. அப்போ நீங்கள் போர்டை கழட்டி எடுத்துகிட்டு போய்ட்டு கொடுத்து செக் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போர்டு நல்லா இருக்கா இல்லையான்னு ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. இதை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பாருங்கள், இதுதான் IFB டாப் லோடு வாஷிங் மிஷின் போர்டு. இது பாருங்கள், IFB. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் பவர் சப்ளை. இது ரெண்டும் மொத்தம் 3 பின்ஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரைட் அண்ட் லெஃப்ட் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இது லைன் நியூட்ரலு. சென்டர் பார்த்தீங்கன்னா காமன் பின்னு சொல்லுவோம். காமன்னா எப்படின்னா அந்த டோட்டலாக மோட்ரு, ட்ரெயின் பம்பு எல்லாத்துக்கும் போகிற காமன் பின்னு. அதில் ஒரு ஒயரை பல்பில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் கொடுத்துருங்க. ஒரு ஒயர் பல்பு கனெக்ட் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் சென்சாரோட ஒயரு. இது பார்த்தீங்கன்னா டாப் சைடு அந்த பஸ்ஸர் சைடு உள்ள 3 பின்னும் பார்த்தீங்கன்னா சென்சாருக்கு போகிறது. அதாவது வாட்டர் லெவல் ப்ரெஷர் சுவிட்சுன்னு சொல்லுவோம். வாட்டர் லெவல் ப்ரெஷர் சுவிட்சுக்கு போகிறது. பக்கத்தில் ஒரு ஒயர் லூப் கொடுத்துருப்பேன். அந்த லூப் பார்த்தீங்கன்னா டோர் சுவிட்சு. இது நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் பக்காவாக ஒர்க் ஆகும். இல்லைனா பாதி ப்ரோக்ராம் ஒர்க் ஆகாது. இங்கே பாருங்கள், இப்போ ஆன் பண்ணிட்டேன், எதுவுமே சப்ளை வரல. இப்போ பாருங்கள், மோட்டருக்கு சப்ளை வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் ஆன் பண்ண உடனே மோட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்டிங் சுற்றிட்டு அதுக்கப்புறம் இதாகிட்டு தான் சொலினாய்டு ஆன் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு செக் பண்ண லைன் மோட்டர் லைனு. இப்போ சொலினாய்டு லைன். இது சொலினாய்டும் பார்த்தீங்கன்னா IFBயில் கண்டினியூவாக உங்களுக்கு பவர் சப்ளை வராது, விட்டு விட்டு தான் பவர் சப்ளை வரும். இங்கே பாருங்கள், பல்பு பார்த்தீங்கன்னா அணைஞ்சு எரியுது பாருங்கள். அது எப்போல்லாம் பவர் சப்ளை வருதோ அப்போல்லாம் பல்பு க்ளோ ஆகும். IFBயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு விட்டு விட்டு தான் தண்ணி வரும். அதுக்கப்புறம் தான் கட் ஆகிட்டு ஃபுல் டைமாக தண்ணி வரும். அதனால தான் இது இப்படி அணைஞ்சு எரியுது. மற்ற எதுக்குமே லைன் வரல பாருங்கள். மோட்டருக்கும் லைன் வரல, ஏன்னா மோட்டருக்கு இப்போ வராது. இது வேறு லைனு, டோட்டலாக ப்ளூ ஒயர் வேறு ஒரு ஃபங்க்ஷனுக்காக உள்ளது. அதில் சப்ளை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்கு மட்டும் இப்போ தண்ணி வருது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இன்லெட் வால்வுக்கு இப்போ ஃபுல்லாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் நேரம் அணைஞ்சு எரியும், அதுக்கப்புறம் மாறி எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், ட்ரெயின் பம்பு ஸ்பின்னு போட்டு காட்டுறேன். ட்ரெயின் பம்புக்கு உங்களுக்கு சப்ளை வரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த லைனில் சப்ளை வரல, இப்போ ட்ரெயின் பம்புக்கு சப்ளை வரும் பாருங்கள். ஆன் பண்ணியாச்சு. நீங்கள் பாருங்கள், ட்ரெயின் பம்புக்கு சப்ளை வந்துருச்சு. ட்ரெயின் பம்பு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பம்பு தண்ணியை வெளியேற்றிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் மோட்டர் ஆன் ஆகும். அந்த டயத்தில் மோட்டர் செக் பண்ணிங்கன்னா மோட்டருக்கு எந்த சப்ளையும் வராது. ட்ரெயின் பம்பு ஃபுல்லாக ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு டைமிங் குறையும் போது நீங்கள் மோட்டர் லைனில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், பாஸ் பண்ணி காட்டுறேன். பாஸ் பண்ணால் ட்ரெயின் பம்பு ஆஃப் ஆகிடும். திருப்பி ஆன் பண்ணோன்னா ஆன் ஆகிடும். இப்போ பாருங்கள், இப்போ அந்த டைமிங் குறையும். இப்போ டைமிங் குறைஞ்சிருச்சு. இப்போ மோட்டர் ஆன் ஆகிடுச்சு பாருங்கள். மோட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயும் லைன் வராது, ஒரு சைடு தான் லைன் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு கண்டினியூவாக சுற்றாது, விட்டு தான் சுற்றும். அதனால தான் பவர் உங்களுக்கு கட்டாய் வருது. ஸ்டார்டிங்கில் விட்டு சுற்றும், அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக சுற்ற ஆரம்பிச்சிடும். மோட்டர் ஓட ஆரம்பிச்சு அது வரைக்கும் உங்களுக்கு விட்டு தான் பவர் சப்ளை வரும். அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக வரும். நீங்கள் கம்ப்ளீட்டாக செக் பண்ணுறதுனால செக் பண்ணிக்கலாம். அப்புறம் பர்மனெண்ட்டாக சுற்றும். ஏன்னா 8 நிமிஷம் உங்களுக்கு அது. இது பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பம்ப் கண்டினியூவாக பவர் ஆக்டிவேட் ஆகாது. பாருங்கள், இன்லெட் வால்வுக்கு சப்ளை வரல பாருங்கள். ஆஃப் பண்ணு. மறுபடியும் இப்போ ஆன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இப்போ மறுபடியும் ஒயரிங் சொல்கிறோம் பாருங்கள். இதுதான் ஒயரிங்கு, பவர் சப்ளை. ரிலேக்கு, அந்த பெரிய ரிலேக்கு பக்கத்தில் உள்ளது பவர் சப்ளை லெஃப்ட் அண்ட் ரைட்டு. இது ப்ரெஷர் சுவிட்சு, டோர் சுவிட்சு, அப்புறம் ஒரு பல்பு. இது இருந்தால் போதும், கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. தேங்க்யூ. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.